பெட்ரோல் இன்ஜின் யூஸ் பண்றீங்களா கார்ல அப்படின்னா இது வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுல டீசல் இன்ஜின் அப்படின்னா இன்ஜெக்டர் இருக்கும். இது வந்து இக்னிஷன் காயில்னு சொல்லுவோம். இது வாங்க எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து பாருங்க எக்ஸாக்டா இது ஒரு செவரட் என்ஜாய். ஸோ 1 2 3 4 டோட்டலா வந்து 4 இக்னிஷன் காயில் இருக்கும். இதை சிஓபின்னு சொல்லுவாங்க. இதே டிஸ்ட்ரிபியூட்டர் டைப் ஓல்டு இன்ஜின்லாம் இருக்கு இல்லையா 2000க்கு முன்னாடி உள்ள இன்ஜின் அதில் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட்டர் டைப் வரும். இது வந்து உங்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா இன்ஜின் வந்து ஹெசிடேட் ஆகும், ஸ்டேல் ஆகும், ஜெர்க் ஆகும், ஒரு மாதிரி வைப்ரேட் ஆகும். இது எல்லாத்துக்குமே காரணம் வேற வேற ரீசன் இருக்கு நிறையா. பட் இதுவும் ஒரு ரீசன் தாங்க. இது உள்ள என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஸ்டெப் அப் டிரான்ஸ்ஃபார்மர். பிரைமரி காயில் செகண்டரி காயில் 2 வைண்டிங் இருக்கும். இதுக்குள்ள எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இண்டக்ஷன் சொல்றோம் இல்லையா அதுதாங்க இதுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த அது போக இதுல வந்து என்ன நடக்கும் அப்படின்னா 12 வோல்ட்டை வந்து 20,000 வோல்ட்ல இருந்து அப்புறம் 1,00,000 வோல்ட்டா 1 lakh வோல்ட்டா கன்வெர்ட் பண்றது தான் இதோட வேலை. அதனாலதான் ஸ்பார்க் உள்ள வந்து ஜென்ரேட் ஆகும். இதுல ஒரு 3 பின் இருக்குது இல்லையா இதுல வந்து ஒன்று பாத்தீங்க அப்படின்னா 12 வோல்ட் பேட்டரி வோல்ட், இன்னொன்று பாத்தீங்கன்னா கிரவுண்ட், அதுக்கப்புறம் இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா இக்னிஷன் டைமிங் ஐஜிடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ECM ல இருந்து வரும் அந்த டைமிங். இதை பத்தின ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு என்னென்ன டிடிசி வரும் எல்லாமே அதுல கிளியரா சொல்லியிருக்கோம். அதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.